கோவை மாவட்டத்தில் உள்ள ஆதியோகி சிவன் சிலை உரிய அனுமதியோடு வைக்கப்பட்டதற்கான ஆதாரங்களை ஈஷா யோகா மைய நிர்வாகி தினேஷ் ராஜா வெளியிட்டார். ஈஷா யோகா மையத்துக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உரிய ஆவணங்களுடன் விளக்கம் அளிப்பதற்கான செய்தியாளர் சந்திப்பு சென்னை கோபாலபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. அப்போது ஈஷா யோகா மையத்தின் நிர்வாகி தினேஷ் ராஜா கோவை மாவட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள ஆதியோகி சிலைக்கான அனுமதி மற்றும் அதன் ஆதாரங்களை வெளியிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், சிலைகளை நிறுவுவதற்கு மாவட்ட ஆட்சியரிடம் பெறப்பட்ட ஒப்புதல், யானை வழித்தடங்களை ஆக்கிரமித்து ஈஷாவின் கட்டடங்கள் கட்டப்படவில்லை போன்ற விளக்கங்களை எடுத்துரைத்தார். மேலும் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் உரிய ஆதாரங்களை ஈஷா யோகா மையத்தின் சார்பில் வைக்கப்பட்ட ஆவணங்கள் சரியாக இருந்ததன் காரணமாகவே இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டதாகவும் தினேஷ் ராஜா கூறினார். மாவட்ட ஆட்சியாளர் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே பேரில் தான் நாங்கள் 2016 4ஆம் மாதம் அனுமதி கோர்றோம். கலெக்டர் மற்ற கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸ் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸு அதுக்கு தேவையோ அவங்களுக்கு அந்த ஃபைலை அனுப்புகிறாங்க. அவங்களும் இன்ஸ்பெக்ட் பண்ணி கலெக்டருக்கு ரிப்போர்ட் பண்ணி ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் திரும்ப 2016 வருஷம் 10வது மாதம் சிலை நிறுவுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ இதன் பேஸ் பண்ணி தான் நமக்கு சிலை அனுமதி வருது. நம்மளும் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறோம். இதுலேயே இன்னொரு குற்றச்சாட்டும் வருது. அந்த இதில் ஏதாவது வாய்க்கால் இருக்குதா, நீர் வழித்தடம் அமைச்சிருக்குதா, போயிருக்கான்னு உங்கள் எல்லாத்துக்கும் அந்த கலெக்டர் ஆர்டர் காப்பி கொடுத்துருக்கோம், சர்வ் பண்ணியிருக்கிறோம். அந்த ஆர்டர் காப்பியில் 2வது பக்கத்தில் முதல் பேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எந்த விதமான நீர் வழித்தடமோ எதுவுமே இல்லைன்னா அதில் ஸ்பெசிஃபிக்காக கலெக்டர் அந்த இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.